ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நண்பர்களுக்கும் மற்றும் வியூவர்ஸ் எல்லோருக்கும் மிகவும் நன்றி. இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, தூதுவளையை வச்சு என்னென்னலாம் செய்யலாம் அப்படின்றது தாங்க. ஒரு 3 ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இது ரொம்ப சுலபமாகவே இருக்கும். வாங்க ஃபஸ்ட்டு என்னன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் நல்லெண்ணெய் விட்டுக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அதில் ஒரு 10-15 இலை தூதுவளை இலையை போட்டு நல்லா முருகிற அளவுக்கு வறுத்துடணும். இது என்னத்துக்கு அப்படின்னா, இம்மீடியட்டாக சளியை குறைக்கணும்னா இது போல் செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ பாருங்கள், நல்லா முருகாக கருப்பு அது நிறமே மாறிடுச்சு பாருங்கள். இது நிறமே மாறின பிறகு இது போல் வந்துடும். நம்ம எடுத்து சாப்பிட வேண்டியதான். இது போல் தூங்க போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி செஞ்சு சாப்பிட்டு படுத்தோம் அப்படின்னா மறுநாள் ரொம்பவே க்யூராக இருக்குங்க சளி. இது என்ன அப்படின்னா, ரசம் எப்படி செய்கிறதுன்னு நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதுக்கு தேவையான புளி ஊற போட்டிருக்கோம். 2 ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஒரு 15 பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு 2 தக்காளி எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன், கொஞ்சமாக ஒரு கையளவுக்கு தூதுவளை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா இப்போ இடித்து எடுத்துக்குவோம். இதோடைய கருவேப்பிலை 2 கொத்து போட்டு இடிச்சிட வேண்டியதான். இது எல்லாமே நல்லா நசுக்கி, இல்லை அப்படின்னா அம்மிகளில் வச்சு நல்லா நசுக்கிட்டோம் அப்படின்னாலுமே, இல்லை அம்மி இல்லாதவங்க மிக்சியில் போட்டு ஒரு சுத்து மட்டும் விட்டால் எல்லாமே நுணுங்கி வந்திருக்கும். நம்ம ரசம் வைக்கிற மாதிரி தான். இப்போ அந்த புளி தக்காளியை நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு அந்த தோலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். அது நம்ம இந்த இதெல்லாம் வதக்கும் போது சேர்த்து வதக்கிக்கலாம். இதிலேயே புளி, அந்த தக்காளி சக்கை, இது இடித்த எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இந்த தக்காளி மேல் தோலை மட்டும் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் போட்டுக்குவோம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு கடாயில் நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் விட்டுக்கோங்க. இல்லை நெய் இருந்தாலும் நெய் விட்டுக்கலாம். ஏன் அப்படின்னா தூதுவளை ஒரு ஹீட்டான ஒன்று, அதனால தான் நல்லெண்ணெய், அப்படி இல்லைன்னா நெய் விட்டுக்க சொல்கிறேன். ஒரு சின்ன பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயம் போட்டிருக்கேன். இப்போ நல்லா பெருங்காயம் பொரிஞ்சு வரட்டும். அதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். இது சாதாரணமாக நம்ம ரசம் வைக்கிற மாதிரி தான். அதில் நம்ம தூதுவளையை ஆட் பண்ணி நசுக்கி எடுத்துருக்கோம். ஒரு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ரொம்பவும் காரம் சேர்க்க வேணாம். இப்போ நம்ம நடத்தி வச்சுருந்த மிளகு, ஜீரகம், அந்த தூதுவளை எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். ஏன் அப்படின்னா நம்ம பச்சையாக தூதுவளையை நசுக்கியிருக்கோம். அதோடைய இந்த தக்காளியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். அதாவது ரொம்ப நேரம் வதங்க வேண்டியதில்லை. அதோட ஸ்மெல்லு சேஞ்ச் ஆகிற வரலாம். இது வதங்கின பிறகு நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க அந்த புளி சாறு, தக்காளி சாறு எல்லாத்தையும் சேர்த்து இதோட ஊற்றிட வேண்டியதாங்க. இது ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக வச்சிடலாம். இது நம்ம சாதத்தில் தான் போட்டு சாப்பிட்ணுன்னு இல்லை. ஒரு கிளாஸு நம்ம சாப்பிட்டு குடிச்சிட்டு படுத்தாலே போதுங்க. நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். சளியெல்லாம் இம்மீடியட்டாக குறைஞ்சிடும். இப்போ அருமையாக ரெடி ஆகிடுச்சு தூதுவளை ரசம். அடுத்து என்ன ரெசிபின்னு பார்க்கலாங்க. இது என்ன அப்படின்னா, ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒன்று. இது ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் எல்லாருமே செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் எப்படி இருக்குன்றதை சொல்லிடுங்க. தூதுவளை ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன், 3 ஸ்பூன் ஜீரகம் எடுத்திருக்கேன், 2 ஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன், ஒரு 10 பல் பூண்டு எடுத்திருக்கேன், ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, அப்படி இல்லை அப்படின்னா எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் விட்டுருங்க. நல்லெண்ணெய் விட்டு ஒரு 3 வரமிளகாய் எடுத்துக்கோங்க. 3 வரமிளகாயும் நல்லா பொரியிற அளவுக்கு வெயிட் பண்ணுவோம். இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு. இதோட நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகு ஜீரகத்தை போட்டுற வேண்டியதான். இது நல்லா பொரிஞ்ச பிறகு அந்த நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டு,
இலை எல்லாத்தையும் போட்டுற வேண்டியதான். தூதுவளை வந்து ரொம்ப ரொம்ப இம்மீடியட்டாக நம்மளுக்கு சளியை குறைக்கக்கூடிய ஒன்று. ஆனால் உடல் உஷ்ணத்தையும் வந்து நம்மளுக்கு வந்து அதிகரிக்கக்கூடும். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லெண்ணெய் சாப்பிடும்போது நல்லெண்ணெய், அப்படி இல்லை அப்படின்னா நெய் விட்டு சாப்பிட்ணும். இது எல்லாமே இப்போ போட்டாச்சு. இதில் புளி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு எல்லாமே நல்லா சேர்த்து வதக்கிட வேண்டியதுதான். இது வந்து நல்லா வதங்கிடணும். நல்லா அந்த பச்சை வாசனை இருக்கக்கூடாது. நல்லா வதங்கிருச்சுன்னா நம்ம அப்படியே வந்து அரைச்சிட்டோம்னா அப்படின்னா எவ்வளோ நாளாக இருந்தாலும் 1 வாரம் வரலும் கெடவே கிடாதுங்க. நீங்கள் வெளியில் வச்சுருந்தாலுமே கெடவே கிடையாது. ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தா 10 நாளுக்கு மேலே வச்சுருக்கலாம். இது நம்ம சாதத்துக்கும் தொட்டு சாப்பிட்லாம். அதை விட சூடாக சாதம் வடித்து நம்ம வந்து அந்த சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து நான் அம்மியில் தான் அரைச்சிருக்கேன். ஏன் அப்படின்னா வந்து நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டு அரைக்கிற மாதிரி இருக்கும். மிக்சியில் அடிக்கும்போது அது வந்து சீக்கிரம் கெட்டு போயிடும். இது அம்மியில் அரைச்சோம் அப்படின்னா ரொம்ப நம்ம பேஸ்ட் மாதிரி துவையை நல்லா கெட்டியாக இருக்கும். அதனால தான் அம்மியில் அரைச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது கெடவே கெடாது. நம்ம சாதத்தை வந்து போட்டு சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ஃபுல்லாகவே வந்து நிறைய சாப்பிடுவோம் அப்போக்கி. அதனால் சளி வந்து இம்மீடியட்டாக குறையும். வந்து நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. இதில் வந்து வெங்காயம், பூண்டு, வெங்காயம், கடலப்பருப்பு, இதெல்லாம் உளுந்தப்பருப்பு இதெல்லாம் வச்சு நம்ம வந்து வதக்கி கூட அரைக்கலாம். அது வந்து நம்ம வந்து என்னத்துக்கு அப்படின்னா இட்லி, தோசை இது போல் சாப்பிடும்போது சட்னியாக யூஸ் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வந்து துவையல் ரெடி ஆகிடுச்சு. இதில் என்ன அப்படின்னா இது போல் துவையல் அரைச்ச பிறகு நம்ம வந்து லைட்டாக ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டு, அப்படி இல்லை அப்படின்னா நல்லெண்ணெய் விட்டு இதை வந்து கொதிக்க வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப நாள் அப்படியே இருக்குங்க. இப்போ வந்து நான் கொதிக்க வைக்கல, இது சாதாரணமாக தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட வேண்டியதுதான். இதில் வந்து நான் 3 வகையான ரெசிபியும் உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.